நம்ம வயலில் தான் நண்பர்களே, அடிக்கடி பன்றிகள் அட்டகாசம்னு சொல்லியிருந்தேன். அதை தான் காட்டுதேன். இதெல்லாம் பன்றி படுத்து கிடந்த தடம் தான். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு சேதமாக்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும். இங்கே பாருங்கள், இன்னொரு பக்கம் நமக்கு வாழை குழச்சிக்கிட்டு இருக்கு. இந்த டைம்லேயும் இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணுச்சு. நம்ம விவசாயிகள் என்ன செய்யனே தெரியலை. இதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள். நானும் நமக்கு தெரிஞ்ச எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு. இந்த பண்ணியை ஒன்றும் செய்ய முடியல. மழை நேரத்தில் வர மாட்டேக்கு, மற்ற நேரம் ஃபுல்லாகவே வருது. இப்படியே போய்கிட்டு இருந்தால் இது வரைக்கும் ஒரு 250-300 வாழைக்கு மேலேயே சாய்ச்சிட்டு மொத்தமாக 1500 வாழை இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக வாழை தான். ஒரு ஏக்கருக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் இடம். அடிக்கடி இந்த மாதிரி தான் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்மளும் எவ்வளவோ ட்ரை பண்ணியாச்சு. வேலி அடைச்சி பார்த்தோம். வேலி வலை வச்சுக்கிட்டுனா வலையும் கடிச்சிக்கிட்டு அப்படியே ஏறி போயிடுது. சரி, பன்றி வராமல் இருக்க உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னாலும் நமக்கு அப்படியே கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நிறைய ஐடியாக்களை யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். கம்பி கட்ட சொன்னாங்க, கம்பி கட்டி பார்த்தோம். நம்ம களக்காடு பக்கம்லாம் ஒரு அடிக்கு கம்பி கட்டி அது அப்படியே லேசாக அந்த அதிர்வுக்கு பயந்து வராதுன்னு சொன்னாங்க. கம்பியும் கட்டியிருக்கோம். அப்புறம் முள் வெட்டி அடைச்சிருக்கோம், வலை கட்டியிருக்கோம். இதை எல்லாமே தாண்டியே வருது. நடக்கட்டும்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். எவ்வளோ நஷ்டம்தான் இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இது வழியே தான் இறங்கியிருக்கு. இதுதான் பன்றி அந்த தடம். இதுலேயே பாருங்கள், இது கம்பி, அதுக்கு மேலே முள், அந்த பக்கமாக ஃபுல்லாக வலை ப்ளூ கலரில் உள்ள தெரியும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னா, வாழையும் நமக்கு குழச்சிக்கிட்டே இருக்குது. இந்த டைமில் தான் ஏற்கனவே 300 வாழைக்கு மேலே போயிட்டு இப்போ மறுபடியும் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இந்த வயவை ஃபுல்லாகவே சிறுகிழங்கு தான் பயிரிடுவோம். இந்த பன்னி தொந்தரவால் தான் அதை நிப்பாட்டணும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் கால் தடம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. என் கை பெருசு இருக்குது, இந்த கை பெருசு இருக்குது, ஒரு காலோட தடம்.